வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு 369 யூனிவர்சல் கிச்சனல். இந்த வீடியோவில் விண்டோ பிரேம் ஜன்னல் நிலை வைக்கும் பொழுது கவனிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது நமக்கு ஒரு பெட்ரூமில் விண்டோ வைக்கிறோம். நமக்கு பெட்ரூமோட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா 14x12. இது ஒரு சைடில் வார்ட்ரூஃபு ப்ளஸ் விண்டோ, இது ரெண்டு சேர்த்து தான் நமக்கு இந்த ஜன்னலோட அமைப்பு இருக்குது. வார்ட்ரூஃப் பண்ணினதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஜன்னல் வார்ட்ரூஃப் எல்லாம் ஒரே மட்டத்தில், மேலே லாஃப்ட்டுக்கு மேலே கபோர்டெல்லாம் பண்ணணும்னா எல்லாம் ஒரே ஈக்குவல் மட்டத்தில் இருக்கும், பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இது 6க்கு 4.5 உள்ள ஜன்னல். நமக்கு சில் லெவல் எல்லாமே 2 அடி, ஜன்னலோட மேல் மட்டும் 7 அடி. இந்த 7 அடி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல வீட்டுக்கு எல்லாமே லிண்டல் லெவல் மட்டம் எடுக்கிறோம். எதில் மினிமம் கனம் இருக்கோ அந்த கனத்தை சூஸ் பண்ணி எல்லா விண்டோ பிரேமு டோர் பிரேமு, அதாவது கதவு நிலை ஜன்னல் நிலை எல்லாமே அந்த மட்டத்துக்கு தான் வைக்கிறோம். ப்ளம்பு செக் பண்ணுறோம், டீப்ளோல் பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம பூச்சிக்காடிக்காக ஒரு டைல் கணம் நூல் கட்டி வெளியே இழுத்து வைக்கிறோம். இதுதான் நூல் கட்டியிருக்கோம், டைல் வெளியில் இழுத்து வச்சுருக்குறோம். ப்ளம்பு செக் பண்ணுறோம். ப்ளம்பு சைடும் 2 பக்கமும் பார்க்குறோம். இது மார்க்கு, அந்த மார்க்குக்காக செவுத்துலேயும் ஒரு மார்க் இருக்கும், விண்டோ ஃப்ரேம்லேயும் ஒரு மார்க் இருக்கும். ரெண்டும் ஒரே மட்டத்தில் தான் செக் பண்ணுறோம். இப்போ மெயின் டோர்லேருந்து அந்த ஹாலில் இருக்கிற விண்டோவுக்கு அந்த மெயின் டோர் மட்டத்துக்கு கொடுக்கறதுக்காக அந்த லெவலை அங்கே மார்க் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஜன்னல்லையும் அதே அளவு வச்சு நம்ம ரெண்டையும் ஒரே மட்டத்தில் வர மாதிரி மட்டம் கொடுத்து வைக்கிறோம். நமக்கு விண்டோ ஃப்ரேம் பார்த்தோம் அப்படின்னா 4 அடி உயரம். இதில் நம்ம சைடில் 2 கிளாம்ப் தான் ஃபிட் பண்ணுறோம். அதை 1/3ங்கிற மெத்தடில் மேலேருந்து ஒரு பங்கும் கீழேருந்து ஒரு பங்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 2 கிளாம்ப் தான் ஃபிட் பண்ணுறோம். 5 இன்ச்சு கிளாம்ப் ஃபிட் பண்ணி இதில் நம்ம எப்பயுமே பேக் பண்ணுற மாதிரி சிமெண்ட் மாட்டர் போட்டு ஜல்லி போட்டு பேக் பண்ணி பக்காவாக ஃபினிஷிங் பண்ணுறோம். இது நமக்கு இந்த விண்டோ ஃப்ரேமோட மரத்தோட திக்னஸ் பார்த்தோம் அப்படின்னா 5க்கு 3. இதில் 12 mm ஸ்கொயர் ராடு போட்டிருக்கோம். அது இல்லாமல் பட்டையில் அந்த சைட் ராடு வெர்டிகளில் வர ராடு கொடுத்துருக்கோம். நம்ம எல்லா இதுலேயுமே முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னு என்ன அப்படின்னு ரொம்ப முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா, விண்டோ ஃப்ரேமை பூச்சிக்காடிக்காக, அதாவது பூசினதுக்கப்புறம் ஒரு டைல் கணம் ஃப்ரேம் உங்களுடைய செவுத்துலேருந்து உள்பக்கம் இருக்கும். இதுதான் பூச்சிக்காடின்னு சொல்கிறது. பூச்சிக்காடி விண்டோ ஃப்ரேமில் போட்டிருப்போம். அந்த பூச்சிக்காடிக்காக பூசினதுக்கப்புறம் நம்ம விண்டோ ஃப்ரேம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம பெயிண்டெலாம் அடித்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா விண்டோ ஃப்ரேமுக்கு தனியாக ஒரு கலர் கொடுக்கும்போது அது தனியாக நமக்கு எடுத்து கொடுக்கும். இதுதான் நம்ம செய்கிறதுல முக்கியமாக ஒன்று. ப்ளம்பு செக் பண்ணுறோம், லெவல் பார்த்துக்கிறோம், மட்டம் கட்டுறோம். அதுக்கப்புறம் நம்ம டீப்ளோல் பார்த்துட்டு ப்ளம்பு பார்க்குறோம், பூச்சிக்காடிக்காக நூல் கட்டி வெளியே எடுத்து வைக்கிறோம். இது ஒரு சர்வீஸ் ரூமுக்கான விண்டோ. அது லாஸ்ட்டாக பார்த்தது. இது பாத்ரூம் வெண்டிலேட்ரு. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதுவும் டோர் ஃப்ரேம்லேருந்து வர அதே அளவில் தான் நம்ம வைக்கிறோம். இது நமக்கு கிச்சன் விண்டோ. கிச்சனில் நம்ம வால்டைல் ஒட்டுவோம். இந்த கிச்சன் விண்டோவும் சரி, நம்ம கவனிக்க வேண்டிய டோர் ஃப்ரேமும் சரி, முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நார்மலாக நம்ம பூச்சிக்காடிக்காக வெளியே எடுத்துருப்போம். அதாவது பூசணத்துக்கப்புறம் ஒரு டைல் திக்னஸ் இருக்கும். ஆனால் கிச்சன்லேயும் சரி பாத்ரூம்லேயும் சரி நம்ம டைல் ஒட்டுவோம். அந்த டைலுக்கு அப்புறமா வெளியே இழுத்துருந்ததுன்னா பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கிச்சன் விண்டோவும் பாத்ரூம் வெண்டிலேட்டரும் 2 டைல் கணம் வெளியே இழுத்து வைக்கிறோம். இப்போ டைல் ஒட்டினதுக்கப்புறமும் அந்த பூச்சிக்காடி நமக்கு தெரியும், பார்ப்பதற்கு இன்னும் அழகாக இருக்கும். டைல் உள்ளே பதிஞ்சிரும். நமக்கு சுற்றி டைல்ஸ் மாவு போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் விண்டோ ஃப்ரேமுக்கு நம்ம கலர் கொடுக்கும்போது அது தனியாக அழகாக இருக்கும். எது கொடுக்குறதா இருந்தாலும் ஆல்ரெடி முன்னாடி கொடுத்துருக்கிற அந்த ஜன்னல் ஃப்ரேமோ டோர் ஃப்ரேமோ அதிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அளவு டீப்ளோல் கொடுக்குறோம். அந்த டீப்ளோல் மட்டத்துக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெண்டிலேட்டர் ஃப்ரேம் வைக்கிறோம். வெண்டிலேட்டர் வைக்கும்போது நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த லூவர் காடி உள் சைடு இருக்க மாதிரி கவனிக்கணும். இப்போ இன்னொரு பெட்ரூமுக்கான
விண்டோ வந்து இதுவும் அதே தான். முன்ன நம்ம ஒரு பெட்ரூம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதேமாரியே வார்ட்ரோஃபோட சேர்ந்த ஒரு பெட்ரூமு. பூச்சிக்காடிக்காக வெளியே இழுத்து வைக்கிறோம், ப்ளம்பு செக் பண்ணுறோம், டியூப்லோவில் வந்து மட்டம் கொடுக்குறோம். இதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. இந்த விஷயங்களை திரும்ப திரும்ப வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இதுதான் விண்டோ ஃப்ரேம் வைக்கும்போது கவனிக்க வேண்டியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய 369 யூனிவர்சல் கீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் அருமையான கருத்துக்களையும் தெரிவிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.